உலகெங்கிலும் வாழும் தமிழஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது கவன்ஸ் கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமைக்கான vlog தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். காலையில் எப்பயுமே நான் சொன்ன மாதிரி எங்களுடைய தோட்டத்து அப்டேட்ஸ் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து தோட்டத்தில் நிறைய வந்து இந்த முடக்கத்தான் செடி சின்ன சின்னதாக அதுவே தானாகவே வளர்ந்து வந்திருந்தது. அதை வந்து ஒரு ட்ரேவில் மண் போட்டு அந்த சின்ன சின்ன செடிகள்லாம் வந்து வேரோடு எடுத்து எங்கள் வீட்டுக்கார் வந்து இதில் நட்டுட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்முடைய தோட்டத்தில் வந்து நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக காலையில் வந்து இன்றைக்கி எங்களுடைய ஹெல்த் ட்ரிங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ராகி காஃபி தான். ஸோ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி கேழ்வரகு காஃபியை வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கி நாங்கள் காலையில் ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸோடு ஆரம்பிக்கிறோம். ஸோ ராகி காஃபி குடித்தாச்சு. இது வந்து நம்முடைய சேனலில் ஆல்ரெடி நான் ராகி காஃபி எப்படி செய்யறதுன்னு சொல்லி நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். சூப்பராக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட். அதுவும் பால் கலந்து ஏலக்காய்லாம் போட்டு குடிக்கிறதுனால ஜஸ்ட் நம்ம காஃபி குடிக்கிற மாதிரியே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த காஃபியோடு ஆரம்பித்து அடுத்தது பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்ப ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கான டிஃபன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இடியாப்பம், அதாவது கருப்பு கவனி அரிசியில் இடியாப்பம் தான் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த ரெசிபியை நம்மளுடைய சேனல் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் யாரும் பார்க்கல அப்படின்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம்ம சாஃப்டாக. இதோட தேங்காய் பால் நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்களும் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ஒரு 11 மணி போல் மாவு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். மாவெல்லாம் அரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதையுமே வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சாச்சு. வழக்கம் போல் ஒரு சின்ன டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா மாவை வந்து தனியாக வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதி மாவை வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுப்பேன். மதிய சாப்பாட்டுக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சைட் பை சைட் மாவு அரைச்சிட்டு இருக்கும்போதே பசங்களுக்கு வந்து நான் காலையிலே வந்து லஞ்செல்லாம் முடிச்சிட்டேன். சூப்பராக நான் வந்து முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நேற்று வச்ச ரசம் இருந்தது. அதுக்கப்புறம் தயிர், உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் இது வந்து வள்ளிக்கிழங்கு பொரியல். இந்த ரெசிபி நம்மளோட சேனல் நான் அப்லோட் பண்ணுறேன். சிம்பிளாக செய்யக்கூடியது, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதாக வந்து மதிய லஞ்சு. அதே மாதிரி டிஃபன் பாக்ஸ் வச்சு பசங்களுக்கும் லஞ்சுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். சாம்பார் சாதத்தோட உருளைக்கிழங்கும் வள்ளிக்கிழங்கு பொரியலும் சொல்லி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டு நானும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு 4:30 மணி போல் வந்து பார்த்திங்கன்னா பூக்காரம்மா வந்து வருவாங்க. அவங்கக்கிட்ட எப்பயுமே வந்து நான் பூ வாங்குவேன். ஒவ்வொரு வாரமும் வந்து இவங்கக்கிட்ட தான் பூ வாங்குறது. இவங்க வந்து இந்த எடையெல்லாம் போட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம எந்த அளவுக்கு எவ்வளோ கேட்குறோமோ அவங்களுக்கு வந்து கையாலே வந்து அளந்து கொடுப்பாங்க. ரொம்ப தாராளமாகவே கொடுப்பாங்க. ஸோ நான் வாரம் வந்து இந்த மாதிரி சாமந்தி பூ இது மாதிரி நான் சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்காக வாங்கிப்பேன். இது பத்தலைன்னா நம்ம வீட்டில் பூக்கக்கூடிய ரோஸை வச்சு நான் வந்து படைச்சிப்பேன். அதே மாதிரி தலையில் வைக்கக்கூடிய பூவும் வந்து ஒரு முழம் இவ்வளோன்னு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ சீசன் வந்து பார்த்திங்கன்னா காட்டு மல்லி தான். அதனால் இந்த காக்கட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஸோ அதுதான் இப்போ வந்து அதிகமாக விற்றுக்கிட்டு இருக்கு. அதுவுமே கொஞ்சம் வாங்கி வச்சுப்பேன், விளக்குக்கெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை சாயந்தரமே நான் வந்து முக்கால்வாசி நான் இது மாதிரி பூவெல்லாம் வாங்கி வச்சுருவேன். அதே மாதிரி விளக்கு தொட்டும் வந்து வியாழக்கிழமையே வந்து நான் விளக்கெல்லாம் தீர்த்தி பொட்டெல்லாம் வச்சு ரெடியாக வச்சுருவேன். வெள்ளிக்கிழமை தான் வந்து நான் படைப்பேன். காலையிலே வந்து படைச்சி முடிச்சிருவேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் லேட்டானதுனால சாயந்தரமாக படைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் விட்டுட்டேன். கொஞ்சம் மாவரைக்கிற வேலை இதெல்லாம் இருந்ததுனால சாயங்காலம் படைச்சிக்கலான்னு சொல்லி அதுக்கப்புறம் பூவெல்லாம் வாங்கி இங்கே ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் விளக்குக்கெல்லாம் பூ போட்டு படைக்க வேண்டியது தான். ஆல்ரெடி நான் விளக்கு தட்டெலாம் தீர்த்தி வச்சதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. எப்பயுமே படைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணி இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா வேலைக்கு போகும்போதோ இல்லை ஸ்கூலுக்கு போகிறதுனாலையோ நமக்கு டென்ஷன் இல்லாமல் அடுத்த நாள் வந்து ஃப்ரீயாக நம்ம வந்து படைச்சிடலாம் அந்த ராகாலம் முடிகிறதுக்குள்ளே. ஸோ இப்போ வெளியில் வந்து பூவெல்லாம் ஜாடியில் போட்டு வச்சாச்சு. அடுத்ததான் சாமிக்கெல்லாம் பூ வச்சு படங்களுக்கெல்லாம் பூ வச்சு படைக்கணும். ஒரு 6:15 போல் நான் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் படைச்சி முடிச்சிட்டேன். படைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்மளுடைய ஃபோனில் வந்து யூடியூப்பில் வந்து சாமி பாட்டெலாம் நிறையா இருக்குது. இப்போது நிறைய டிவோஷனல் சாங் அப்படின்னு போட்டாலே வரும். அதில் நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபோனில் ஒரு பாட்டை வச்சு எப்பொழுதும் வாரம் நான் இந்த பாட்டை தான் கேட்குறது. கேட்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ இந்த பாட்டை வந்து நான் போட்டுட்டு தான் நான் வந்து படைப்பேன். சில பேர் வந்து பூஜை ரூம்லேயே வந்து பாடுற பழக்கமும் இருக்கும். உங்களை நீங்கள் எப்படி வந்து சாமிக்கு படைப்பீங்கன்றதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். படைச்சி முடிச்சாச்சு. அடுத்ததாக பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்யணும். இன்றைக்கான ஸ்நாக்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, டீ கடை ஸ்டைல் கஜரா தான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல நமக்கு தேவை ஒரு மிக்ஸி ஜார் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 2 முட்டை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. இதில் 4 ஏலக்காய் இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை அதையும் சேர்த்துட்டு இதை 3த்தையும் நல்லா மிக்சியில் நல்லா வந்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சருக்கு அரைச்சிடுங்க. இப்போ நான் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸோ நம்ம அரைச்சி முடிச்சிட்டா அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு இருக்கும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 2 கப் அளவுக்கு மைதா மாவு வந்து எடுத்துக்க போகிறோம். அதை வந்து இதோட சேர்த்துருங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவை, ஒரு 1 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு அதை இதோட சேர்த்துட்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கைகளால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யோ அல்லது எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த நெய் போட்டுட்டு மறுபடியும் கைகளால் நல்லா பசைஞ்சு விட்டுக்கணும். ஆக்சுவலாக நான் வந்து அந்த பசுமாட்டு நெய் ஆர்டர் பண்ணி வாங்குவோம் இல்லையா, அது வந்து என்கிட்ட தீர்ந்துருச்சு. அதனால் இப்போதைக்கு நான் அவசரத்துக்கு அமுல் நெய் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஒரு வனஸ்பதி எப்படி இருக்குமோ டால்டா மாதிரியே இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டை கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்குதுன்றதுக்கு நீங்கள் பசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா ஒரு சாஃப்டான மாவு மாதிரி வரும். நான் சொன்ன அளவுப்படி 2 கப் மைதா மாவு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 2 முட்டைக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா 1 முட்டைக்கு 1 கப் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை ரொம்ப நீர்த்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்மளுடைய மாவு வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பசைஞ்சாச்சு. அவ்வளோதான். இது ஒரு 15 நிமிஷம் ஊறணும். ஏன்னா ரவையெல்லாம் சேர்த்துருக்கணும் அப்படின்றனால ஒரு 15 நிமிஷம் வந்து அப்படியே ஊறணும். இது ஒரு தட்டு போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே நம்ம ஊற விட்டுடலாம். 15 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய மாவு வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து கைகளால் இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இதை வந்து நீங்கள் நடுவில் கோடு போட வேண்டிய அவசியமே இல்லை. லைட்டாக இந்த மாதிரி உருட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து வெடிப்பு இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் உருட்டிட்டு இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணும்னாலும் நீங்கள் உருட்டிக்கலாம். அது உங்கள் சைஸை பொறுத்தது. இப்போ நம்ம எல்லாத்தையும் உருட்டி இங்கே ரெடியாக வச்சுருக்கோம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சு நான் எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது அந்த டீ கடை கஜரா மாதிரியே உங்களுக்கு அந்த வெடித்து அதே ஷேப் உங்களுக்கு வரும். நீங்கள் அப்படியே நீங்கள் ரவுண்டாகவே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டிங்கன்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அதில் சின்ன சின்ன வெடிப்புகள்லாம் அதிலே வந்துடும். பார்க்கறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் இதில் எவ்வளோ சூப்பராக அந்த கிராக்லாம் வந்திருக்கு பாருங்கள். ஸோ அப்படியே ஒரிஜினல் டேஸ்ட்டில் ஒரிஜினலாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி செவக்கிற வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சோன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிப்பியை. இப்போது நான் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியர் ஆப்ஷனாக செய்யணுன்னா நம்ம வந்து கோதுமை மாவில் செய்யலாம். பட் மைதா மாவில் செய்கிறோன்னா நமக்கு அந்த ஒரிஜினல் டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். அதனால தான் ஸோ இப்போ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டேன். நம்மளுடைய டீ கடை கஜரா இங்கே ரெடி. நம்ம பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சுட சுட சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த கஜராவை நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு இஞ்சி டீயோட சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அந்த ரெசிப்பியை. ஸோ இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம இன்னொரு vlogல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.